வறட்டு இருமல். இன்றைக்கி இருக்கிற இந்த மழை, இந்த வெள்ளம், இதுக்கு வந்து புதுசாக ஒரு காய்ச்சல் மாதிரி வருது. இதெல்லாம் அந்த காலத்துலேயே வந்தது தான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து அதை தாங்க முடியல. அவங்களுக்கான மருத்துவம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கொய்யா இலை, சித்தரத்தை, ஜாதிக்காய், கிராம்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் கொய்யா இலையும் அரைச்சி எடுத்து சாறு வச்சுருக்குறோம். ஜாதிக்காய் 1, சிற்றரத்தை ஒரு 5 கிராமு, கிராம்பு 7, இதெல்லாம் நல்லா இடித்து பொடியாக நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். 1 ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்த்துக்கிறலாம். இருமல் வர நேரத்துக்கு எடுத்து அப்படியே நல்லா சப்பி கொஞ்சமாக வாயில் வச்சு நல்லா உளுந்தி நல்லா சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு இந்த இருமல், வறட்டு இருமல்ன்றது சீக்கிரமாக வந்து சரியாயிரும். வறட்டு இருமலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.